2வது கீருக்கு மேல டபுள்ஸா? இறங்கி நடங்க. அருமையான ஒரு காட்டு வழி பாதை. இது ஒரு சூப்பரான இடத்துக்கு போகுது. மலையிலேருந்து அப்படியே இறங்கி வர தண்ணி இந்த இடத்துல அப்படியே ஒரு சின்ன ஆறு மாதிரி போகுது. அப்படியே சின்ன சின்ன அருவியா கொட்டுது. சாயந்தர நேரங்கள்ல இங்க யானைங்க வரும். இந்த இடத்துக்கு போற பாதை ஃபுல்லாவே உங்களுக்கு மலையா தான் இருக்குது. சுத்தி வர மலையா தான் இருக்கு. சாயந்தரம்லாம் ஆயிடுச்சுன்னா ஜாஸ்தியா மனிதர்கள் இந்த பக்கம் வர்றது இல்லைங்க. வாண்டரிங் வில்லேஜஸ் அபிஷியல்ல இருந்து உங்க பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம போற இடம் வந்து பாலமலையில இருக்கிற அரங்கநாதர் கோயிலுங்க. இந்த கோயில் வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. மேட்டுப்பாளையம் ரோட்ல இருக்கிற பெரிய நாயக்கம்பாளையத்துக்கு வரணுங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு ஃப்ளைஓவர்ல கீழே எடுத்து இந்த பாதையில தான் நம்ம உள்ள போகணும். இங்கிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க பாலமலை அரங்கநாதர் கோவில். கோயில் போற ரோடு வந்து பாலமலை ரோடுங்கிறாங்க. இப்போ நம்ம அந்த மலைப்பகுதியோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டுங்க. இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். இதுல இருந்து மலைப்பகுதி வந்து ஆரம்பிக்குது. இங்கிருந்து வந்து 2 பக்கமே வந்து காடுகள்ங்க. பூரா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தான். ரொம்பவே நல்லா இருக்கும். போக போக அருமையான ஒரு பயணமா இருக்கும். இதுல என்ன நம்ம கவனத்துல கொள்ளணும்னா, ஹேர்பின் பின்ஸ் வந்து ஒரு 5-6 ரன் இருக்குதுங்க. பாருங்க இவங்க எப்படி திணறிட்டு இருக்காங்கன்னு. டக்கு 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 டக்குன்னு வளைஞ்சு போகும். உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னா இந்த ரோட்ல ஓட்டுறது கஷ்டம். ஏன்னா 5-6 ஹேர்பின் பெண்ட் வந்து தொடர்ந்து வரும். அதனால நீங்க ரொம்பவே கவனமா போகணும். ரோடு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். அதனால அது இல்லாமல் ஒரு வண்டி தான் போக முடியும். நம்ம அப்படியே போயிட்டு இந்த செங்கோதை தாயார் திருக்கோயிலுக்கு போகிறோங்க. இது வந்து பாலமலை ரங்கநாதர் கோயிலுக்கு ஒரு 1-2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து இந்த மண் ரோட்ல தான் வந்து நம்ம போகணுங்க. இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா, இந்த தாயாரை வழிபட்டா திருமண தடை நீங்குங்கிறாங்க. குழந்தைகள் வர வந்து நம்ம கேட்கணும்னா அதில் ஏதாவது தடைகள் இருந்தால் அதுவும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் வந்து ஒரு வற்றாத சுனை இருக்குது. அது வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஏதாவது கஷ்டங்கள் நமக்கு பிணிகள் இருந்தால் கூட அந்த சுனை வந்து நமக்கு தீர்த்து வைக்க அப்படிங்கிறாங்க. வருஷம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து தேர் திருவும்போது இந்த தாயாருக்கு வந்து அந்த ரங்கநாதர் கோயிலேருந்து அழைப்பு வருவாங்க. அதுவும் மிட் நைட்டில் நடக்குவாங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குங்கிறாங்க. நான் போன டைம் வந்து ஒரே மழையாக இருந்தது. ரோடு பூரா அந்த பாதை பூராமே வந்து ஈரமாக இருந்தது. இங்கே வந்து நல்லாவே தண்ணி வருதுங்க. பாருங்க, இந்த பாதையில் போனாலே நம்ம அந்த நாமம் போட்டிருந்தீங்களா, அதில் வழியாக போனாலே நம்ம ரங்கநாதர் கோயில் போயிடலாம். நம்ம அப்படியே வந்து தாயார் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து அவ்வளோவா கூட்டம் வர்றது இல்லைங்க. ஓரளவுக்கு இங்கே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த கோயிலை. நமக்கு வந்து ரொம்பவே பிடிச்சது இந்த கோயிலோட அமைதியான தன்மை. ரொம்ப கூட்டம் இல்லாமல் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள் சந்நிதி இருக்குது. நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளார போகிறோம். அவங்களோட அனுமதியோட சின்னதாக ஒரு வீடியோ கிளிப் மட்டும் எடுத்துக்கிறோம். ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த சந்நிதி. நீங்கள் இந்த ரங்கநாதர் கோயில் போகிறதுக்கு முன்னாடி இந்த சந்நிதிக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு போங்க. ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா சுற்றி வர மலைகள் இருக்குங்காட்டி ரங்கநாதர் கோயிலில் கூட இவ்வளோ சுற்றி வர மலை இருக்காது. அங்கே கூட நிறைய இடம் இருக்கும். இந்த மாதிரி அழகான சிலைகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா போங்க. ஒரு 1/2 கிலோமீட்டர் வரும். அந்த மெயின் ரோட்ல இருந்துட்டு 1/2 கிலோமீட்டர் தான் வரும். நீங்கள் நடந்து கூட வரலாம், இல்லை வண்டியில் வந்தாலும் வரலாம். இந்த பாதையில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி போனால் ரங்கநாதர் கோயிலுக்கே வந்து சீக்கிரமாக போயிடலாம். நம்ம அதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்பி வர்றோங்க. இந்த இடங்கள்ல வந்து நிறையவே யானைகள் வருமாமா. இப்போ தண்ணி நிறைய வரங்காட்டி இப்போதைக்கு யானைகளோட வரத்து வந்து கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரங்கநாதர் கோயில் கிட்ட வந்துட்டுங்க. இந்த இடத்துல லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ரோடு போகும். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரவுண்டு மாதிரின்னு கூட சொல்லலாம். லெஃப்டில் போனால் உங்களுக்கு அந்த ஊர் பகுதிக்கு போகும். ரைட்டில் எடுத்து போனோம்னா கோயிலுக்கு போகுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பாதை வந்து. இங்கே பஸ்கள் கூட வருது. ஒரு 3 தடவை வந்து பஸ் வருது. நீங்கள் பஸ்ஸில் வர்றதா இருந்தால் காலையில் 6:30 மணி, இல்லை 8:45, இல்லைன்னா சாயந்தரம் 5 மணி. இந்த 3 டைமில் வந்து உங்களுக்கு பஸ் வந்து கிடைக்கும். இல்லைன்னா ப்ரைவேட் வண்டியில் தான் நம்ம வரணுங்க. இந்த கோயில் இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா நல்லாவே அகலமாக இருக்குது. கிழக்கு நோக்கி பார்த்த ரங்கநாதர் வந்து இருக்காருங்க. தல வரலாறு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு காலத்தில் வந்து காலவ மகரிஷி அப்படிங்கிறவர் வந்து இறைவன் நாராயண குறித்து பல ஆண்டுகள் தவம் வந்திருக்காரு. அப்ப வந்து விஸ்வாசு என்ற கந்தர்வன் மகன்
துர்மதன் தன்னோட மனைவிகளோட குளத்துல வந்து நீராடி கொண்டிருந்திருக்கிறாரு. கைலாசத்துல சிவனை வழிபட்டு வசிஷ்ட முனிவர் திரும்பி வந்துட்டு இருக்காரு. அப்ப வந்து துர்மதன் வந்து அவனோட மனைவிகள் வந்து நீரை நிறுத்தி விட்டுட்டு குளத்துக்கரையில் வந்து ஏறிக்கிறாங்க. ஆனா துர்மதன் வந்து தொடர்ந்து ஆடை அணியாமல் குளித்து கொண்டிருந்திருக்கிறான். இதனால கோபம் வர்ற வசிஷ்ட முனிவர் வந்து துர்மதனை அரக்கனை சபிச்சுறாரு. இதை பார்க்க துர்மதனோட மனைவிகள் எல்லாம் வந்து தங்களுக்கு மாங்கல்ய பிச்சை அளிக்குமாறு வந்து வசிஷ்டரும் வேண்டுகிறாங்க. அவர்களோட வேண்டுதலுக்கு மனம் இறங்கி முனிவர் வந்து இன்னும் கொஞ்ச காலத்துல வந்து உங்க கணவன் வந்து திரும்பி வருவாரு, அது வரைக்கும் நீங்க வந்து கடவுளை வழிபட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. துர்மதன் வந்து பல ஆண்டுகள் காடுகளை வந்து பாலமலையில இருக்கிற காடுகளை சுற்றி திரிகிற அப்படி இந்த நிலையில கால மகரிஷியை வந்துட்டு பார்த்துட்டு, கால மகரிஷிங்கிறது ஒரு முனிவர், அவரை பார்த்துட்டு ஆத்திரம் அடைஞ்சு அரக்க உருவில் இருந்த துர்மதன் வந்து அவரை துன்புறுத்துகிறான். அந்த மகரிஷி துன்பம் தானாம பெருமாளை வேண்ட, பெருமாளை வந்து அவரோட திருக்கரத்தை பயன்படுத்தி இந்த அறக்குறாரு. மகரிஷி வந்து பின்னர் பெருமாளை வேண்டுகிறாரு. துர்மதனும் சாப விமோசனம் பெற்று நல்லா ஆயிடுற அப்படி. இது எல்லாமே வந்து இந்த பாலமலையில் நடந்ததா சொல்றாங்க. நம்ம பாலமலை கோயிலுக்குள்ள வந்துட்டுங்க, ரொம்பவே அழகான ஒரு கோயில். உங்களுக்கு செங்கோதை தாயார் வந்து ஒரு சைடு இருக்காங்க, இன்னொரு சைடு வந்து பூங்கோதை தாயார் இருக்காங்க. இந்த கோயில் வந்துங்க ரொம்பவே நல்லா அழகா வந்து வண்ணங்கள் தீட்டி வச்சிருக்காங்க. ரொம்ப நீட்டா மெயின்டைன் பண்றாங்க. பாருங்க, அந்த தங்க நிறத கோபுரம்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. பின்னாடி விநாயகர் கோயில் முதல்ல இருக்கு. நம்ம விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறமா பக்கத்துலயே வந்து காளிதாசர் அப்படிங்கிற ஒரு சித்தருக்கு மகரிஷிக்கு வந்து ஒரு கோவில் இருக்கு. அடுத்ததான் வந்து ராமானுஜருக்கு ஒரு சந்நிதியார் கோவில் இங்க இருக்குங்க. இவங்களெல்லாம் நம்ம கும்பிட்டு அப்படியே ரங்கநாதர் வழிபாடும் நம்ம முடிச்சிட்டோங்க. கோயில் இருக்கிற அந்த பூஜை செய்யறவங்க வந்து ரொம்பவே வந்து தன்மையா நடந்துக்கிறாங்க. நமக்கு ஏதாவது டவுட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து விளக்குறாங்க. இந்த பாலமலை கோவிலோட மூலவர் பேர் வந்துங்க அரங்கநாதர். உற்சவர் பேர் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாதர். அம்மன் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, செங்கோதை அம்மன், பூங்கோதை அம்மன். தலவிருச்சம் வந்து காரை மரம். இந்த கோவில் எப்பப்பெல்லாம் சிறப்பு இருக்குன்னாங்க, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். தேர் திருவிழா அப்போ, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் புரட்டாசி எல்லா சனிக்கிழமை, ஆழ்வார் உற்சவங்கள், மார்கழி உற்சவம், இந்த டைம்ல எல்லாம் வந்து ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. நம்ம இப்போ எல்லா சாமியும் கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்க இருந்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டுங்க. வெளியில வரும்போது கோவிலோட லெப்ட் சைட்ல வந்துட்டு நம்ம தெப்பக்குளம் போற வழி இருக்குங்க. இப்ப நம்ம அந்த தெப்பக்குளம் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு 2 தடவை வந்திருக்கேங்க. 2 தடவை அந்த தெப்பக்குளத்துக்கு போக முடிஞ்சது இல்ல. இந்த வாட்டி கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போறேங்க. இங்க பாத்தீங்கன்னா கஜேந்திர தீர்த்தம்னு ஒண்ணு இருக்கு. நான் போற டைம் மத்தியானத்துக்கு மேல ஆயிடுச்சு. போக வேண்டாம்னாங்க. ஏன்னா ஒரு ராஜா வந்து கண்ணு போட்டிருக்கா சொல்றாங்க. ராஜான்னு சொல்றது வந்து யானையை சொல்றாங்க. ஒத்த ராஜா இங்க போகாதேன்னாங்க. பட் இருந்தாலும் அங்க போற ஒரு ஆர்வத்துல நானும் கிளம்பிட்டேங்க. ஒரு 3/4 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும் அந்த தெப்பக்குளம் போற பாதை. அவ்வளவு அருமையா இருக்குதுங்க. அப்படியே இந்த கோயிலுக்கான இன்னொரு தல வரலாறு நான் சொல்றேங்க. முன்னொரு காலத்துல வந்து நந்த பூபாலன் அப்படிங்கிற ஒரு அரசர் வந்து ஆட்சி செஞ்சு வந்திருக்காரு. இவரோட மகன் வந்து தர்மகுப்தர் அப்படிங்கிறவரு. நந்த பூபாலர் வந்து ஆட்சியை தொடர்ந்து இறைவனை வழிபட காட்டுக்குள்ள போயிடுறாரு. அதாவது இந்த பாலமலை காட்டுக்குள்ளார. தர்மகுப்தர் வந்து நெறி தவறாம தொடர்ந்து ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. ஒரு நாள் தர்மகுப்தர் வந்து காட்டுக்குள்ள வேட்டையாட போறாரு. இருட்டுறங்காட்டி வழி தெரியாம ஒரு மரத்து மேல ஏறி காயத்ரி மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அப்ப வந்து ஒரு சிங்கத்தால துரத்தப்பட்ட ஒரு கரடி வந்து தர்மகுப்தர் இருக்கிற மரத்துல ஏறி அவர் பக்கத்துலயே உட்காந்துக்கு. கீழே இறங்குனா 2 பேத்துக்குமே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே இருந்துக்கிறாங்க. இந்த கரடி வந்து என்ன சொல்லுதுன்னா, கீழே நம்ம போக வேண்டாம், முதல் பாதையில நீங்க தூங்குங்க, நைட்ல நான் வந்து காவல் காக்குறேன், அதே மாதிரி 2வது பாதையில நான் தூங்குறேன், நீங்க காவல் காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதே மாதிரி முதல்ல தர்மகுப்தர் வந்து தூங்குறாரு. அப்ப வந்து கீழே இருந்த சிங்கம் வந்து கரடி கிட்ட, நீ வந்து தர்மபுத்திர தள்ளி விட்டுரு, நான் வந்து உன்னை வந்து விட்டுறேன் அப்படிங்குது. ஆனா கரடி வந்து உலகத்திலே மெரிய பாவம் வந்து நம்பிக்கை துரோகம், அதனால நான் வந்து அதை எப்பவுமே செய்ய மாட்டேன் அப்படிங்கிறேன். ஆனா தர்மகுப்தனோட டேர்ன் வரும்போது சிங்கத்தோட வார்த்தையில மயங்கி கரடியை தள்ளிவிட பாத்துக்கிறாரு. அதிர்ஷ்டவசமா கரடி வந்து தப்பிச்சுட்டு தர்மகுப்தரோட நம்பிக்கை துரோகத்தை தாங்காம பைத்தியத்தை பிடிக்க மாதிரி சபிச்சிடுறது. இதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, தர்மகுப்தர் அந்த பல இடங்கள்ல அந்த காட்டு பகுதியில பைத்தியமா திரியிறாரு. பின்னாடி என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து ஜைமினி முனிவரிடம் வந்து கூட்டிட்டு போறாங்க. அந்த முனிவரோட அறிவுரையின் பேர்ல பாலமலையில பத்ம தீர்த்தம்னு ஒண்ணு இருக்குங்க. அங்க வந்து நீராடி இறைவனை வழிபட்டா பைத்தியம் போகுங்கிறாங்க. அதே மாதிரி அவரும் அந்த
தீர்த்தத்துல வந்து நீராடி அவரோட பைத்தியத்தை வந்து தெளிய வச்சுக்கிறாருங்க. இப்ப வந்து நம்ம இந்த தெப்ப குளத்துக்கு வந்துட்டுங்க. ரொம்பவே வந்து அழகா அருமையா இருக்குதுங்க இந்த தெப்ப குளம். நீங்க இந்த பாலமலை போறதா இருந்தா இந்த தெப்ப குளத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பால் அடைஞ்ச ஒரு மண்டபம் கூட இருக்கு. பட் நீங்க அதெல்லாம் விட்டுலாம். இந்த தெப்ப குளத்தை முழுமையா சுத்தி பாருங்க. 4 பக்கமே வந்து உங்களுக்கு படிக்கட்டுகள் இருக்கு. இந்த இடத்துல சாயந்தரம் போகக்கூடாது. ஏன்னா நிறைய யானைகள் வந்து உலா வர பதிங்க. நான் வந்து இங்க கொஞ்ச நேரம் உண்மையாவே ரொம்ப அமைதியா இருந்து கொஞ்ச நேரம் இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கை காலெல்லாம் வந்து நனைச்சிட்டு ஏதாவது யானைகள் வருமானு கூட நான் எதிர்பார்த்தேன். பட் வரல. ஒரு சில பேர் வந்துட்டு நீங்க இந்த டைம்ல இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் உடனே கிளம்பிட்டேங்க. இந்த தெப்பக்குளம் மாதிரி அதுவும் நல்லா வண்ணம் தீட்டி வச்சிருக்கேன். அந்த இடத்த விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லைங்க. பக்கத்துல பூராமே பாலமலை காடுகள் தாங்க. நல்லாவே இருக்குது பாருங்க. அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு விவசாயம் பண்றாங்க. சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கு. அங்கெல்லாம் போகணும்னா வந்து ஜீப்ல தான் போறாங்க. பஸ் இல்லாத டைம்ல வந்து கீழே இருந்துட்டு மேலே வந்து ஜீப்ல தான் வராங்க. இது வந்து நம்ம முன்னாடி பார்த்த அந்த நீர் ஊற்றுங்க மலையிலேருந்து வர்றது. இந்த இடத்துக்கு தான் வந்து யானைகள்லாம் வரும். அதனால நம்ம வந்து மத்தியானத்துக்கு மேலேயே வந்து இங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நமக்கு சொல்லுவாங்க. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இந்த பாலமலை அரங்கநாதர் கோயிலை பத்தி சொல்லணுங்க, நிறைய சொல்லிட்டு போகணும். உங்களுக்கு போர் அடிக்குமேன்னு தான் பார்க்குறேன். இன்னொரு பிரார்த்தனைங்க என்ன பண்றாங்கன்னா, சாபத்துல பாதிக்கப்பட்டவங்க இங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சாபத்தோட வீரியம் வந்து குறையும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இங்க பல தட்பவெட்ப சூழ்நிலை இருக்குங்காட்டி வியாதிகள் எல்லாமே வந்து குணமாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்ம அந்த குளத்துல இருந்து மறுபடியும் திரும்ப வந்துட்டுங்க. இப்ப இங்க வந்துட்டு குரு கிருஷ்ணானந்த சுவாமி சித்தர் சந்நிதி அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. இதுதான் அந்த சித்தரோட சந்நிதி. உள்ள வந்து அவருக்கான ஒரு சிலை இருக்குது. அதுக்கு கீழேயே வந்து ஒரு பெரிய தியான மண்டபம் இருக்குதுங்க. நீங்க நேரத்திலேயே வந்தீங்கன்னா, இதெல்லாமே வந்து நீங்க காலையிலேயே வந்தீங்கன்னா தான் பாலமலை ரங்கநாதர் கும்பிட்டு தெப்பக்குளம் போயிட்டு அப்புறம் இந்த சித்தர் சன்னதிக்கு வந்துட்டு இங்க வந்து நீங்க தியானம் எல்லாம் பண்ண முடியும். நம்ம அதையும் முடிச்சுட்டு நம்ம இங்க முன்னாடி வந்துட்டுங்க. முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. நம்ம மத்தியானத்துக்கு மேல வந்துங்காட்டி இருட்டாயிடுச்சுங்க. இப்போ இருட்டுல வந்து ரங்கநாதர் சுவாமி பாருங்க. ரொம்பவே வந்து அழகா இருக்குது இந்த கோயில். சாயந்தரம் ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம இருட்டுல எடுத்த இந்த சில போட்டோஸுங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு முக்கியமான நபர்கள்னு பார்த்தா இந்த காளிதாசர், அப்புறம் இன்னொருத்தர் வந்து உங்கன கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ரொம்பவே வந்து உழைச்சிருக்காங்க. இதை வந்து தேர் திருவிழாங்கும் போது சித்ரா பௌர்ணமி போது ரொம்பவே நல்லா இருக்கும். இது உங்கன கவுண்டரோட சமாதின்னு நினைக்கிறேன். அவரோட பரம்பரையில வந்தவங்க இப்பவுமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து பணியாற்றிட்டு வர்றாங்க. ரொம்பவே இந்த கோயில் நல்லா இருக்கு. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காளை மாடுகள் சுத்திட்டு இருக்கு. ஸோ நீங்க இருட்டுறதுக்கு முன்னாடி கிளம்பிடுறது நல்லது. நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரொம்பவே திருப்தியா கிளம்பிட்டுங்க. இந்த பூஜை செய்யறவங்களோட அறிவுறுத்தல் படி இன்னொரு வண்டியோட சேர்ந்து நானும் போறேன். ஏன்னா இரவுல வந்து உங்களுக்கு நிறையவே யானைகள் தொந்தரவு இருக்கும். ஹேர்பின் பின்ஸ் எல்லாம் நிறைய இருக்காட்டி நம்ம கவனமா போகணும். இந்த பாலமலை ரங்கநாதர் கோயிலுக்குங்க யார் வேணாலும் போல, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. சனிக்கிழமை போனீங்கன்னா ரொம்பவே விசேஷமா இருக்கும். சித்ரா பௌர்ணமி தான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப விசேஷமான நிகழ்ச்சி. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து ஒரு 10-20 நாள் வந்து இந்த பாலமலை காடுகள்ல ஜனவரி பிப்ரவரி மாதிரி டைம்ல வந்து ட்ரைனிங் எடுப்பாங்க. அதை கூட நீங்க வரும்போது கவனிச்சிருந்துக்கலாம். நம்ம சொந்த வண்டி இருந்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா அந்த டைமிங் பஸ் பெரியநாயக்கம்பலத்துல இருந்து இருக்குங்க, அது வழியா நீங்க வரலாம். நல்லாவே ஒரு அட்வென்ச்சரா இருக்கும். மொத்தமா ஒரு ஃபேமிலி ட்ரிப்புக்குன்னு சூப்பரா இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கும் இது ரொம்பவே நல்லா இருக்கும். அங்கிருந்த ஒரு பெரியவர்கிட்ட எல்லாத்தையும் இந்த மாதிரி வாங்கிட்டு அவருக்கு ஒரு சின்ன வியாபாரம் கொடுத்துட்டுங்க. இந்த பாலமலை ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது நீங்க ரொம்பவே பாசிட்டிவா இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற வீடியோஸும் பாருங்க. நன்றி.